இந்த நாட்டிலே பல்வேறு இனங்களும் மதங்களும் வாழுகின்ற சூழ்நிலையிலே இனங்களிடையே மதங்களிடையும் ஐக்கியமும் சமாதானமும் சுதந்திரமும் இறையாண்மையும் மிக முக்கியமான ஒன்று என்பது இந்த நாட்டிலே சுதந்திரத்திற்காகவும் அதன் இறையாட்சிக்காகவும் தங்களை அர்ப்பணித்த அத்தனை அரசியல் மூத்த தலைவர்களதும் கருத்தாகவும் சிந்தனையாகவும் இருந்தது. இந்த நாட்டில் மக்கள் சுதந்திரமாக தங்களுடைய நாட்டின் இறையாண்மைக்குள் வாழ வேண்டும் என்பதற்காக தங்களுடைய உயிரை அர்ப்பணித்த பல அரசியல் தலைவர்கள், சிறைகளிலே தங்கள் வாழ்க்கையை கழித்த அரசியல் தலைமைத்துவங்கள், அதேபோல் இந்த சுதந்திரத்திற்காக போராடிய வீரர்கள், தங்களுடைய சொத்துக்களையும் வாழ்க்கையும் இழந்து போன பொதுமக்கள் என அனைத்து தரப்பினருமே அவர்களுடைய அர்ப்பணிப்பின் தியாகத்தின் மேல் தான் நாங்கள் இந்த சுதந்திர தின விழாவை என்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எனவே அரசு உத்தியோகத்தரான எங்களுக்கு இந்த சுதந்திர தின விழாக்களை சம்பிரதாய பூர்வமாக கொண்டாடுவது மட்டுமல்ல பொறுப்பு, இந்த மக்களுடைய நல்வாழ்வுக்காகவும் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் அவர்களுடைய வாழ்வில் எழுச்சிக்காகவும் பாடுபட வேண்டிய ஒரு அர்ப்பணிப்புகள் அனைவருக்கும் இருக்கின்றது. இந்த அனைவருடைய அர்ப்பணிப்பிலும் தான் இந்த பாராளுமன்ற சட்டத்தின் சட்டவாக்கத்தின் ஊடாகத்தான் நாங்கள் அரசு உத்தியோகத்தர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றோம். எங்களுக்கான சம்பளங்கள் அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிற சம்பளத்திலே இந்த நாட்டிலே மிக வறுமையாக இருக்கின்ற ஒரு ஏழை மகன் கூட தன்னுடைய வரியை செலுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த வகையிலே இந்த நாட்டில் வாழ்கின்ற அனைத்து பிரஜைகளும் எந்தவித பாரபட்சமும் இன்றி, எந்தவித வேறுபாடுகளும் இன்றி, அரசியல் வேறுபாடுகளோ சமுதாய வேறுபாடுகளோ வர்க்க வேறுபாடுகளோ இனமத வேறுபாடுகளோ இன்றி தங்களுடைய சேவையை சரியாக பெற்றுக் கொள்வதற்காகத்தான் இந்த நாட்டின் அரசும் அரசாங்கமும் தன்னுடைய சேவையை முன்னின்று எங்கள் மூலம் நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே இந்த வகையிலே அரசு உத்தியோகத்தர்களாகிய நாங்கள் இன்று இந்த நாட்டின் சுதந்திர கொடியை ஏற்றி வைத்து சுதந்திர கீதத்தை இசைப்பதோடு எங்களுடைய பொறுப்பு முடிந்துவிட்டது என்று நினைப்பதுதான் எங்களுடைய மக்களுடைய வாழ்வின் எழுச்சிக்கான செயற்பாடுகளில் காணப்படுகின்ற தடைகள் என நாங்கள் நினைக்கின்றோம். எனவே இந்த மாவட்டம் உங்களுக்கு தெரியும், புள்ளி விவரங்களின்படி இலங்கையிலே மிகவும் அருமையான மாவட்டம். அதேபோல் பல்வேறு சமூக பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்ற மாவட்டம். மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்வுக்காக பல்வேறு வழிகளை தேடிக்கொண்டிருக்கின்ற மாவட்டம். 1 லட்சத்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் காப்போட்டா உயர் சாதாரண பரீட்சைகளை முடித்துவிட்டு வேலை இல்லாமல் அழிந்து கொண்டிருக்கின்ற ஒரு மாவட்டம். எனவே இந்த மாவட்டத்தின் தேவைகளும் மக்களினுடைய கோரிக்கைகளும் நியாயமாகவும் நீதியாக மக்கள் முன்னால் பார்க்கப்பட வேண்டும். யாரையும் விமர்சிப்பதாலோ குறைகள் கூறுவதாலோ அபாண்டமான வதந்திகளை சுமத்துவதாலோ இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நினைப்பது தவறானது. நாங்கள் ஊடகத்துறையினரை மிக கௌரவத்தோடு மதிக்கின்றோம். அவர்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் மிக வரவேற்போடு ஏற்றுக்கொள்கின்றோம். ஏனைய மாவட்டங்களை விட அவர்களை நாங்கள் மிக மதிப்பாக கௌரவிக்கின்றோம். எனவே அவர்கள் தங்களுடைய கடமைகளை நீதிக்கு நியாயத்திற்கு முற்பட்டவர்களாக செய்ய வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. இந்த நாட்டிலே, இந்த ஆட்சியிலே, இந்த அரசாங்கத்திலே பிழையானவை நடந்தால் அதை கட்டி கேட்க வேண்டிய பொறுப்பா இருக்கின்ற அதே நேரத்தில் பிழையான செய்திகளை வதந்திகளாக மக்களுக்கு பரப்புகின்ற அந்த கடமையும் அவர்கள் தயவு செய்து நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய தயவான கோரிக்கை. ஏனென்று சொன்னால் அரசாங்கத்தின் தற்போதைய உத்தரவின்படி அரசு உத்தியோகத்தர்கள் எந்த ஊடகத்தோடும் பேச வேண்டாம், அவர்களுக்கு செய்திகள் வழங்க வேண்டாம் என்று எங்களுக்கு கடுமையாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே நாங்கள் இங்கே ஊடக சுதந்திரத்தை முழுமையாக அனுமதித்திருக்கின்றோம். அதன் காரணம் உங்கள் மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கை. எனவே அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப நீங்கள் இனிமேல் நடந்து கொள்வீர்கள் இந்த தருணத்தை கேட்டுக்கொண்டு இந்த சுதந்திர விழாவிலே எங்களை கலந்து சிறப்பித்து தன்னுடைய பாரிய புதிய அமைச்சு பொறுப்பேற்றிருக்கின்ற அமைச்சர்கள் பாரிய வேலைப்பழத்துக்கு மத்தியிலும் தான் இந்த விழாவிலே கலக்க வேண்டும் என்ற சிந்தனையோடைய வந்தமைக்காக அவருக்கு இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியையும் அதே போல் தொடர்ந்து இந்த நிர்வாகத்துக்கு அவருடைய பூரணமான ஒத்துழைப்பு கிடைக்கும் என்று
எதிர்பார்த்து இங்கே கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறுகிறேன். நன்றி. பணிவன்புடன் அழைக்கின்றோம். தேசிய கொடியை ஏற்றி வைப்பதற்காக பாராளுமன்ற உறுப்பினரும் இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராகவும் கலந்து சிறப்பிக்கின்ற வீடமைப்பு